ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து துளசி கசாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம டைம் பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்க பெல்லைக்கில் கிளிக் பண்ணுங்கள். அப்படி நம்ம போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துளசி வந்து பறித்து எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கொஞ்சம் துளசி வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து நிறைய துளசி கொஞ்சம் காய்ச்சிருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த துளசியெல்லாம் பறித்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து துளசி கசாயம் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன தேவையான பொருள் என்னென்னு எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுக்கு எடுத்துருக்கு. சுக்கு அதை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். சுக்கு தட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த துளசி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த சுக்கெல்லாம் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா, மிளகு நிறைய எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். மிளகு சுக்கு இதெல்லாம் போட்டு செய்யும்போது உண்மையாகவே செமையாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வந்து சுக்கு கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் மிளகு தட்டி எடுத்த மிளகை வந்து அதில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் துளசியை போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து சுண்ட காய்ச்ச வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா, நம்ம வந்து துளசி இலையை நல்லா கழுவி எடுத்து அதில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு வேணும்ல, அதுக்கு வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் இது வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். உண்மையாகவே இந்த கசாயம் வந்து செமையாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப காட்டமாகவும் இருக்காது. உண்மையாகவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கசாயம் உங்கள் வீட்டில் எல்லாமே சளி இருமல் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையாகவே பெஸ்ட் மெடிசின் தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், கசாயம் நல்லா ரெடியானதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து குடிக்க வேண்டியது தான்.
ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்பவே நம்மளுக்கு வந்து அந்த கஷாயம் குடிக்கும்போது வந்து குடித்தோடனே நம்ம உடம்புல இருக்க சளி இருமல் எல்லாமே போயிடும்னு சொல்லுவாங்க. ஓகேவா, நீங்களும் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்.